வணக்கம் நண்பர்களே. சீர்காழியில் வரலாறு காணாத மழை பெஞ்சுதுங்க. 44 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு விவசாயிகளை ஒரு பெரும் துயரத்தில் ஆழ்த்துதுன்னே சொல்லலாம். வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரே நாளில் இந்த அளவுக்கு மழை பெஞ்சு எல்லாமே விவசாய நிலங்களை தண்ணி புகுந்து அழுகி வீணாக போச்சுங்க. அதற்காக தமிழ்நாடு அரசு சீர்காழி பகுதி விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையை அறிவிச்சிருந்தாங்க. அந்த தொகையை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இன்றைக்கி தமிழ்நாடு மாண்புமிகு அமைச்சர் திரு மெய்யநாதன் அவர்கள் தலைமையில் மற்ற கழகத்தில் உள்ளவங்களாம் கலந்து கொண்டு இந்த நிவாரணத் தொகையை விவசாயிகளுக்கு இன்றைக்கி அளித்தாங்க. இதில் இப்போ திரளான விவசாயிகள் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா சீர்காழி பகுதியில் பெருந்தோட்டம் ஊராட்சியில் நடந்ததுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 13,500 ரூபா வீதம் இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் பயனாளர்களுக்கு நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டதுங்க. இது உடனடியாகவே செலுத்தப்பட்டு விட்டது. எல்லா விவசாயிகளும் தங்களுக்கு 100% கிடைச்சது என்ற மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. மற்ற கிராமங்களுக்கும் மற்ற சீர்காழி பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கும் ஓரிரு நாட்களில் வங்கி கணக்கில் வர வைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மூத்த விவசாயிகள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. எல்லாருமே அவங்களுக்கான நிவாரணத் தொகையை உடனடியாக பெற்றுக்கிட்டாங்க. இந்த விவசாயிகளுக்கு இந்த நிவாரணத் தொகையை அறிவித்த தமிழ்நாடு அரசுக்கும், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர்களுக்கும், மற்ற கழக இதில் பாடுபட்ட அனைவருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாங்க. இந்த வருடம் பார்த்திங்கன்னா இவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்மளுக்கு அடுத்தது நம்ம காப்பீடு செலுத்தணும். அந்த காப்பீட்டு தொகையும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். ஏன்றைக்கிட்ட காப்பீட்டு தொகை சில நேரத்தில் கொடுக்க மாட்றாங்க. உங்களுக்கு வெள்ளம் இல்லை, அதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காப்பீட்டு தொகையும் எங்களுக்கு வழங்கணும்னு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.